ஏர் போட். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மிஸ்டர் சன் சிட்டி. கைஸ், இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பார்சலு. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப நாளாக இந்த ஏர்போர்ட் வந்து நான் வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எனக்கு இப்போ தான் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் வந்து வேறு லெவலில் ஸ்விம்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏர்போட் அதான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிற நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். லெட்ஸ் கோ டு தி அன்பாக்ஸ். ஓகே கைஸ், இதாங்க நம்மளுடைய ஏர் போட். ஏர் வந்து ஃபில் பண்ணிட்டு பலூன் மாதிரி இருக்கும். என் காற்றை வந்து அடிச்சுட்டு நம்ம வந்து போட்டை எடுத்து நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போய்ட்டு ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். அண்ட் இந்த ஏர்போட் வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு நீடு இருந்துச்சு, நீங்களும் வந்து ஏர்போட்டில் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கியிருக்கேன். லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தாராளமாக அமேசானில் அதை பை பண்ணிக்கலாம். ஒரு 3500 கிட்ட வரும். அண்ட் இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் கம்பெனியுடைய போட்டு. இதுதான் வந்து அந்த போட்டு, அதாவது எக்ஸ்ப்ளோரர் 300. இந்த போட்டு ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கலாம். பட் நம்மளும் இந்த போட்டை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். தட்ஸ் ஆல். ஓகேங்களா? அண்ட் இந்த இன்டெக்ஸினுடைய எக்ஸ்ப்ளோரர் 300 ஏர் போட்டு. அண்டு வெளியில் பார்க்க இந்த துடுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்டு பம்புமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உள்ளே இருக்குமா அப்படின்றத தரல. நம்ம ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும் இதை. கமான். ஓகே, வாவ், இருக்குங்க. இருக்காதா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பம்ப் வந்து கொடுத்துருக்காங்க யார் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு. ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா துடுப்பு, நம்ம வந்து தண்ணியில் வந்து நீந்தி போகிறதுக்கான துடுப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஓரமாக இருக்கட்டும். உள்ளே இருக்குது நம்மளே ஏர் போட்டை. இந்த இருக்கு ஒரு இது வந்து அந்த துடுப்பு தண்ணியில் நீந்தி போகிறதுக்கு. இது எப்படி கனெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு இதுக்கு மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது யூஸ் ஆகும். அப்புறம் உள்ளே இருக்குது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏர் போட்டு. இன்டெக்ஸ் பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்யக்கூடிய அந்த ஸ்விம்மிங் பூலு, அந்த ஏர் பெட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. நல்ல குவாலிட்டியாக ப்ரீமியம் வந்து பண்ணுறாங்க இன்டெக்ஸு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பிராண்ட்லேருந்து மறுபடியும் நம்ம அந்த போட் வந்து வாங்கியிருக்கோம். ஓகே, இதுவும் ஆல்மோஸ்ட் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் திஸ் இஸ் எ போட். பா, செம ஹைட்டில் இருக்குங்க. நல்லா யார் ஃபில் பண்ணோம்னா நல்லா பெரிய சீஸில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை விட ஹைட்டாக வந்து இருக்குது. ஓகே, இந்த எக்ஸ்ப்ளோரர் 300 வந்து நம்ம யார் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? துடுப்பு அண்ட் அதை கனெக்ட் பண்ணுறதுக்கான கனெக்டர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. வாவ், பிளாஸ்டிக் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஓகே, இந்த கனெக்டரில் வந்து ஃபஸ்ட் ஒன்று வந்து மாட்டியாச்சு. அண்ட் இன்னொன்று எடுத்து மாட்டுறதுக்கு முன்னாடியே இதுக்கு வந்து ஒரு சின்ன வாசர் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வாசர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு ஏற்றி டைட் பண்ணேன். எதுக்கு அப்படின்னா வந்து நம்மளுடைய ஏர் போட் வந்து பார்த்திங்களா அந்த ஓரத்தில் ஒரு கைப்பிடி மாதிரி இருக்குது. அந்த கைப்பிடியில் தான் வந்து இந்த போட்டை உள்ளே விட்டு நம்ம துடுப்பு போட்டு இப்படி இது பண்ணணும். அப்படி துடுப்பு போடும்போது துடுப்பு வந்து பார்த்திங்கன்னா உருகிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு குட்டியான வாசர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த அதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணணும், இன்னொன்று ஜாயின் பண்ணணும். அண்டு ஃபைனலாக இதுதான் மெயின். இதை எடுத்து இதில் லாக் பண்ணிடணும். அவ்வளோதான். ஸோ ஒன் சைடுக்கான நம்மளுடைய போட்டுக்கான துடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடுக்கு ரெடி பண்ணோம்னா ஐலேசம் துடுப்பு போட்டு போகலாம். ஏர் ஃபில் பண்ணுற பொறுத்த வரைக்கும் 2 ப்ராசஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இது நம்பர் 1 இருக்கா, இங்கே தான் ஃபஸ்ட் நம்ம ஏர் ஃபில் பண்ணோம். அடுத்து நம்பர் 2 இங்கே இருக்குது. அண்ட் அதுக்கு கனெக்டரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபில் பண்ணணும். அண்ட் கமான். ஓகே, கமான். இது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தெரில, ட்ரை பண்ணி பார்க்கலாமா? வாவ்,
ஐயா என்னங்க அடிச்சு நிப்பாரோன்னா புஷ்ஷுன்னு வெளில வருது எல்லா காத்தும். நாக்கு தள்ளுதா தள்ளுதா நாக்கு தள்ளுதா. இது ரொம்ப யார் ஃபீல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முடியலைங்க இந்த ஹேண்ட் பம்பு சத்தியமாக நல்லா மறக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரமாக மாற்றி அடித்து இடுப்பு வலி வந்து தாங்க முடிச்சேன். அப்படியே ஒரு வழியாக நம்மளுடைய எக்ஸ்ப்ளோரர் 300க்கு வந்து நாம் யார் வந்து ஃபில் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3% வந்து ரொம்ப உட்காந்துட்டு போக முடியுமா, அந்தளவுக்கு வந்து வெயிட் தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 186 kg வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்லேருந்து ட்ராவல் பண்ண முடியும். அதிகபட்சம் 3 பேர் வந்து போகலாம் சிம்பிளாக. ஓகே, எவ்வளோ வெயிட் தாங்குதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே கைஸ், நம்மள இந்த எக்ஸ்ப்ளோரர் 300 போட்டை எடுத்துட்டு இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே போயிட்டு எப்படி இது மிதக்குது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த லைஃப் ஜாக்கெட் ஃபார் சேஃப்டி பர்பஸ். அண்ட் இப்போ நம்மளோட எக்ஸ்ப்ளோரர் 300 கம் ஆன் ரெடி அப்படியே போறீங்க. ஒரு காலை தூக்கி வச்சு உட்கார்ந்தோடனே ரொம்ப பழத்துல இருக்க மாதிரி உட்காரணும். இல்லை இங்கிட்டு தான் நல்லபடியாக நம்மளோட போட்லேருந்து ஏறி லேண்ட் ஆகிடுச்சு. அந்த துடுப்பு போகிறது தான் எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நல்லா ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாங்க. உள்ள செம்மையாக இருக்குது. அண்ட் பேலன்ஸுமே ஆல்சோ சூப்பராக இருக்குது. சைடில் வந்தால் கவர மாட்டேங்குது. நல்லாவே ஆக மாட்டேங்குது. ஓகே, இப்போ நம்ம துடுப்பு போட்டு பார்க்கலாமா? எப்படி போகிறது தெரியலையா? பின்னாடி தள்ளலாம். முன்னாடி தள்ளி ஐயோ தரத்தை கிட்டா. இப்படி வருமா இல்லை இப்படி வரும்? என்னங்க துடுப்பு போட வர மாட்டேங்குது. எனக்கு ஒரு வழியாக துடுப்பு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். எனக்கு துடுப்பு போட ஆக்சுவலாக வரவே இல்லை. நானும் இந்த படத்தில் பார்க்குறேன் இப்படி போடுறதா இல்லை நம்ம இப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிவர்ஸ் வாக்கில் ட்ரை பண்ணேன். அப்படி வரல. சரி ஃப்ரெண்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஃப்ரெண்டில் நமக்கு ஒரு வழியாக துடுப்பு போட வந்துருச்சு. ஐலேசா ஐலேசா அழுத்தி போடு ஐலேசா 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 அழுத்தி போடு ஐலேசா அமுக்கி போடு ஐலேசா.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஓட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே. Guys, நம்மளுடைய எக்ஸ்ப்ளோரர் 300. ஓ hold on. பொறுமா. ஓகே கைஸ், நம்மளுடைய இந்த ஏர்போர்ட்டு சொல்ல வார்த்தைகள் இல்லை, செம்ம அல்டிமேட்டு. 2 பேர் இருந்துமே செம்ம பேலன்சிங்காக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்ப்ளோரர் 300 ஏர்போர்ட் ரொம்ப சூப்பரு. இந்த போட்டில் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போட்டை வச்சு நம்ம அதையும் ட்ரை பண்ணலாம். என்ன கைஸ், அவ்வளோதாங்க இந்த ஏர்போர்ட் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ற மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சீட்டு நான் இந்த நியூ வீடியோ டாடா பாய். அண்ட் முக்கியமாக அந்த துடுப்பு வந்து பார்த்தீங்களா, எனக்கு வந்து போட வரவே இல்லை. எப்படி தான் வந்து போடுறாங்களோ, பட் அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஈக்குவலாக வந்துடும். ஓகே, எனிவே சூப்பராக இருந்துச்சு. டாடா பாய். சீட்டு மறானது.